பிவிஆர் சினிமாவோட பாப்கார்ன் மேஜிக் மைக்ரோவேவ் பாப்கார்ன் எப்படி செய்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுதான் அந்த பிவிஆர் சினிமாவோட பாப்கார்ன் மேஜிக் கவர். அது ஓவனை ஓப்பன் பண்ணி பேக்கை பிச்சா உள்ள ஸ்கொயர் மாதிரி ஒன்று இருக்கும். அதை எடுத்து ஓவனுக்குள்ளே வச்சு விரித்து வச்சோன்னா அதுலேயே ஃப்ரண்ட் பேக் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை விரித்து வச்சோன்னா ஒரு 2-3 மினிட்ஸில் பாப்கார்ன் ரெடி ஆகி தானாகவே வந்துடும். பாப்கார்ன் எப்படி உள்ளே வச்சு ரொட்டேட் ஆகிட்டே இருக்கு பாருங்கள். ஓவனில் கொஞ்ச நேரத்தில் அது உள்ளே இருக்க பாப்கார்ன் எல்லாம் வெடித்து பாப்கார்னாக அழகாக புஃப்னு இருக்கும். இப்படி சப்பையாக இருக்க பாக்கெட் பெருசாக நீங்கள் இங்கே வச்சு சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ஓவன் பாப்கார்ன் எடுக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதோ இந்த மாதிரி பெருசாக தியேட்டரில் உட்காந்து நம்ம அந்த இதுலேருந்து எடுத்து சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி டப்பாலேருந்து எடுத்து சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அதுக்குள்ளே எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அப்படியே ஒயிட் லேயர், சால்ட்டி ஃப்ளேவர், சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணி படம் பார்த்துக்கிட்டே சாப்பிட்டோம். வீடியோ கையில் பிடிச்சதால கொஞ்சம் ஷேக் ஆகிட்டே இருக்கும். Thank you for watching.